ஹலோ எவ்ரிவான். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஃபேமஸான சிக்கன் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு கொஞ்சம் ஒரு ஆனியன் எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 கிலோ சிக்கனுக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. கேரட், பீன்ஸ், கேபேஜ் எடுத்துக்கலாம். இப்போது இந்த 1/2 கிலோ சிக்கனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது சிக்கன் 65 பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்லேயே இருக்கிற பவுடர் வச்சு பண்ணாலும் ஓகே, இல்லை வாங்கின பவுடராக கூட ஓகே. 65 பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1 ஹவருக்கு மேரினேட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 3 எக் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பொரியல் மாதிரி பண்ணி அதையும் தனியாக அடிச்சுக்கலாம். இதில் நம்ம பெப்பர்லாம் போடணுன்னு தேவையில்லை. ஏன்னா தனியாகவும் நம்ம அந்த வெஜிடபிள்ஸ்லாம் தாளிக்கும் போது நம்ம பெப்பர்லாம் போடுவோம். காரம் அதிகம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஸோ இந்த முட்டை ஃப்ரை ஆனதும் சிக்கனோடு சேர்த்து முட்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த முட்டை எடுத்து தனியாக வச்சதுக்கப்புறம் அதே பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வரமிளகா ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு 4-5 வரமிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ், கேரட், கேபேஜ், பீன்ஸ் போட்டுக்கலாம். கேப்சிகம் வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸும் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப வேக வேண்டாங்க. கொஞ்சம் ஒரு ஆஃப் குக் ஆனாலே போதும். அது க்ரன்ச்சி பைட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிங்கன்னா கூட போதும், வெந்துடும் இது. ஸோ இதில் இப்போ நம்ம 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். அடுத்தது சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா பெப்பர் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடரை விட பெப்பர் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிங்கன்னா ஈஸியாக அது வெந்துடும். தண்ணியெலாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாங்க. ஸோ இப்போ நம்ம மூடி எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கிளறி விடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பொரித்து வச்சுருக்க சிக்கனும் எக்கும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நீங்கள் பெரிய பீஸாக இருக்குது அப்படின்னா அதை கட் கூட பண்ணிக்கோங்க. 65 பண்ணியும் சில பீஸ் பெருசாக இருக்குன்னா அதை நீங்கள் கட் கூட பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இதில் நம்ம இப்போ ரைஸை ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு பாஸ்மதி ரைஸ் நல்லா ஒத்து போகுங்க. பட் நான் இன்றைக்கி நார்மல் அரிசியில் வடித்த சாதம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இங்கே எல்லாருக்கும் பாஸ்மதி ரைஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் உதிரி உதிரியாக வேக வச்சுக்கோங்க. அரிசியை உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப குழஞ்சிருந்தால் ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் உதிரியாக அரிசி வேக வச்சு எடுத்து வடித்து சாதம் எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நான் 1 கப் சாதம் எடுத்திருக்கேன். ஒரு நார்மல் கப் சாதம் எடுத்திருக்கேன் நான். ஸோ இந்த சாதத்தை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் வச்சு கிளறிட்டு எடுத்துடலாம். வீக்கெண்டுக்கு பர்ஃபெக்டான டின்னருங்க. ஸோ வீக்கெண்டுக்கு இதை டின்னராக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்க்யூ.